வீடியோ கால் அத்து गंदा रे अपने கொஞ்சம் பண்ணிட வேண்டியது ஓ கொஞ்சம் பண்ணிட வேண்டியது நான் கொஞ்சம் பாடுங்க அதோட தான் ஜனவரி 19 கொஞ்சம் நோக்க வேலைக்கு அஞ்சல் நோக்கிலே இருக்குல்ல வேண்டியது அச்சா நான் வரல என் பிள்ளை ಯೂಟ್ಯೂಬ್ ಬರ್ಕೊಂಡು ಎಲ್ಲ ಇಲ್ಲವೇ ಯೂಟ್ಯೂಬ್ ಬರ್ಕೊಂಡು ಎಲ್ಲ ಅರಡು ನಮ್ಮ ಮಾಟಿಲ್ದಾರನ ಅದೊಂದು ಸ್ಪೆಷಲ್ ರಾತ್ರಿ ಇತ್ತು ಇನಿ ತಮಗಿಂದ ಇತ್ತದ Dapat deh puga, oh nyak ya tuh.